தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் புழக்கத்தினால ஏற்படக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் குறித்து நமது நெட்டிசன் ஒருவர் அவரது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். 80 வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. ஒரு டீ கடையில நிம்மதியா டீ குடிக்க முடியல. போதையை போட்டு வந்து எல்லாரும் வெட்டிட்டு போயிடறானுங்க. இதெல்லாம் நாடா இல்ல காடா? இங்க கவர்மெண்ட் ஒண்ணு இருக்குதா இல்லையா? நாடா இல்ல காடா? இங்க கவர்மெண்ட் ஒண்ணு இருக்குதா இல்லையா? நாடா இல்ல காடா? இங்க கவர்மெண்ட் ஒண்ணு இருக்குதா இல்லையா? உங்க விஜய் உயிர் என்ன வரனா